ஹோண்டா மோட்டார் சைக்கிள் மற்றும் ஸ்கூட்டர் இந்தியா நிறுவனம் Transalp 750 என்ற புதிய அட்வென்ச்சர் பைக்கை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த பைக் இந்தியாவின் குறைந்த எடை அட்வென்ச்சர் பைக்காக உருவெடுத்துள்ளது. இதன் எடை 208 கிலோகிராம். இந்த பைக்கில் 755cc லிக்விட் கூல்ட் parallel ட்வின் என்ஜின் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 6 ஸ்பீட் கியர்பாக்ஸ் மற்றும் ஸ்லிப்பர் அசிஸ்ட் கிளட்ச் ஆகியவையும் என்ஜினோடு இணைக்கப்பட்டுள்ளன. கரடு முரடான பாதைகள் மற்றும் சாலைகளை சமாளிப்பதற்காக 21 மற்றும் 18 அங்குல ஸ்போக்டு சக்கரங்கள், முன்புற USD Fork மற்றும் பின்புற மோனோஷாக் சஸ்பென்ஷன்கள் உள்ளிட்டவை கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த பைக்கின் சீட் உயரம் 850 mm இருப்பதால் உயரமானவர்கள் மட்டுமே இதை இயக்க முடியும். உயரம் குறைந்தவர்களுக்காக 820 mm வரை சீட் உயரத்தை குறைக்க வழிவகை செய்யப்படும் என கூறப்படுகிறது. இந்த பைக்கின் விலை 11 லட்சம் ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.